ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேபி குக்கிங் சேனல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இன்னைக்கு ஆலு பரோட்டா எப்படி செய்யன்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, முக்கியமான இன்க்ரீடியண்ட் 5 அல்லது 4 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுக்கிறேன். இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை எந்த அளவுக்கு உங்களால் மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட்டியே இல்லாத மாதிரி நல்லா மசிச்சிருங்க. சரியா? கட்டி இல்லாமல் மசிச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா சேர்ற மாதிரி கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுருங்க. கை போட்டு கலந்தாலும் பிரச்சனையே இல்லை. நல்லா பிசைஞ்சு ஒரு உருண்டையாக நம்ம உருட்டி இப்போ தனியாக வச்சுக்கிட்டோம். இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க சப்பாத்திக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு தயார் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிறேன். இதில் உருளைக்கிழங்கு மசாலா நடுவில் வச்சு அதை அப்படியே மடிச்சிடுறேன். நல்லா மடிச்சுட்டு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி இப்போ தேய்க்க போகிறோம். ரொம்ப திக்காக தேய்க்க வேண்டாம். இப்போ தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிட்டு தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தியை தூக்கி இதில் போட போகிறோம். போட்டுட்டு மேலே லைட்டாக எண்ணெயை ஊற்றி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. கீழே நல்லா வேகிற வரைக்கும். கீழே நல்லா வெந்துருச்சு அப்படின்னாக்கா மேலே வந்து அப்படி உப்பி வரும். வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி போட போகிறோம். இதில் மேலேயும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய். மறுபடியும் திருப்பி போட்டிங்கன்னா ஐயோ சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. இதுதாங்க நம்ம ஆலு பரோட்டா. எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட தயிர் வச்சு சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லை ரைத்தா போட்டு கூட வெங்காய பச்சடி மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். சுவையான ஆலு பரோட்டா ரெடி. சுட சுட சூப்பராக சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.